தத்தாத்ரேயர், துருவ பிரிய, ரிஷபர், பிருது, இது கூறு, தன்வந்திரி, வாமனர், பார்கவ பரசுராமர், ராகவேந்திரர், வியாசர், பிரலம்பரி பரசுராமர், கிருஷ்ணர், கல்கி, வாமனர், புத்தர். நீங்க 2 வாரம் கழிச்சு சொன்னீங்க மாதாஜி. நேத்தே நாங்க கிருஷ்ணர் பிறக்கிறது படிச்சேன். அந்த பேரை நாங்க படிக்கும் போதே இதெல்லாம் நான் அப்பவே குறிச்சு வச்சேன். இந்த மீன்னா அப்படியா கோயின்சிடென்ட்ல வந்துச்சா? அதுல வந்தது மாதாஜி. ஓரளவு அப்பவே நான் அதுக்கு ஆன்சர் இவ்வளவு வரல மாதாஜி. 2-3 தான். இல்ல பரவாயில்ல, ஒரு ஐடியா கிடைச்சிச்சுல. இதுதான் ஸ்பெஷாலிட்டி. என்னன்னா அப்பவே சொன்னேன் மாதாஜி. நீங்க டைம் ஆயிடுச்சு. இதுதான் ஸ்பெஷல். கொலு வைக்கும் போது இந்த ஒரு சீரியல்ல தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அந்த சீரியல் வந்து ஒரு ஒரு அந்த மூன்றாவது இருக்கிறது அந்த மாதிரி வரிசையில வைக்கணும். கரெக்ட் கரெக்ட் தெரியும். இன்ஃபேக்ட் என்ன டைமிங் பாருங்க. இதுதான் கிருஷ்ணாவில் ரிவீல் சொன்னேன். கேள்வி நான் கேட்டேன், உங்க முன்னாடி டெக்ஸ்ட் வந்துச்சு. கொஞ்சமா இருந்தாலும் வந்துச்சு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சரி, 3 பாயிண்ட் தான். அண்ணன் ஒண்ணு வந்து இன்னொரு கேள்வி கேட்டீங்க மாதாஜி. பிரகலாதரோட இது யாருன்னு தெரியவே இல்லை மாதாஜி எனக்கு. என்னால நீங்க கிளாஸ் பங்க் பண்ணிட்டீங்க. பத்மா மாதாஜி இருந்தாங்க கிளாஸ்ல, நரசிம்ம கிளாஸ். சோ எண்ட்ல பிரகலாத் ஹீரோ ஆனாரு. பேக் எண்ட்ல அவரை ஹீரோ ஆக்கினது யாரு? நம்ம சனத்குமாரா பசங்க. ஒரிஜினல் ஸ்டோரி அதுதானே. சோ அவங்க பின்னாடி இருந்து நடந்த இந்த டிராமா ஸ்டேஜுக்கு பின்னாடி அவங்க இருந்தாங்க. இவங்க ஹீரோ ஆனாங்க. அவங்களோட ஜெயா விஜயா கூட. வில்லன் ஆனது ஜெயா விஜயா, ஹீரோ ஆனது பிரகலாத். பட் பின்னாடி பிஹைண்ட் த ஸ்கிரீன்ஸ் இருந்தது இவங்க, இந்த கேரக்டர்ஸ் தானே மாதாஜி. அதுதான் ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்த. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்த. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जयो श्री चैतन्य जय नित्यानंदा. जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. हरे कृष्ण. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्या ददाति स्वपदातिकं. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनीति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे. हरे कृष्णा. गवाक्षर राधेना त्रासरेनु चाले पुरुषेरा लोमकूपा ब्रह्मांडेरा जाले. हरे रेवती माताजी स्टार्ट பண்ணுங்க. இல்லையா? ஓகே, ஸ்ரீதர் பிரபு ஸ்டார்ட் பண்ணுங்க. படிங்க பிரபு. हरे कृष्ण गवा कसर राधिकारे येन
त्रसने काले पुरुषारे लोमा कापे ब्रह्मणे तेरे जाले. Translation by Srila Prabhupada. Srila Prabhupada ki jai. Just as atomic particles of dust pass through openings of a window, so the networks of the universes pass through the pores of the skin of the Purusha. Hare Krishna. Thank you so much, Prabhu. So எப்படி அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் வந்து நம்ம பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், அந்த சூரிய வெளிச்சல்ல நிறைய பார்ட்டிகல்ஸ் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இந்த யூனிவர்சஸ் எல்லாம் வந்து புருஷர் ஸ்கின்ல இருந்து வருது. எப்படி முடியும் அப்படின்றதுக்கு சொல்றாங்க. ஏன்னா அவ்வளவு பெரியது, அதனால ஒரு ரவுண்ட் அவ்வளவு பெருசா இருக்கு. அப்படின்னா மகாவிஷ்ணு எவ்வளவு பெருசா இருப்பாரு அப்படின்னு பாத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யஸ்யேக நிஸ்வசித கால மதாவலம்ப்யா जीवन्ति लोम विलजा जगदण्डनाथः विष्णोर्महान् सह्ययस्य कला विशेषो गोविन्दमादिपुरुषं तमहं भजामि. प्रेमा माताजी उंगा फेवरेट पढ़ींगे. हरे कृष्ण. यस्यैव निश्वसितकालम् अदावलम्ब्य जीवन्ति लोम विलजा जगदण्डनादाः विष्णुर्महान् सैहयस्य कला विशेषो गोविन्दमादिपुरुषं तमहं भजामि. எல்லாரும் ஒரு தடவை சொல்லுங்க. கோவிந்தமாதி புருஷம். ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரேமா மாதாஜி. டிரான்ஸ்லேஷன். பிரம்மாக்கள் உட்பட ஜடவுலகின் அனைத்து தேவர்களும் மகாவிஷ்ணுவின் மயிர் துளைகளிலிருந்து தோன்றி அவரது ஒரு வெளி சுவாசத்தின் கால அளவிற்கு வாழ்கின்றனர். அந்த மகாவிஷ்ணு யாருடைய அம்சத்தின் அம்சமாக உள்ளாரோ அந்த ஆதி புருஷரான கோவிந்தரை நான் வணங்குகிறேன். பொருளுரை. பகவானுடைய படைப்பு சக்தியை பற்றிய இந்த விளக்கம் பிரம்மதேவர் தன்னுணர்வு பெற்ற பின்னர் அவரால் தொகுக்கப்பட்ட பிரம்ம சமுதையிலிருந்து 5.48 வருவதாகும். மகாவிஷ்ணுவின் வெளிச்சுவாசத்தின் போது சின்னஞ்சிறு துகள்களின் வடிவில் பிரபஞ்சத்தின் ஆன்மீக விதைகள் அவரிடமிருந்து வெளிவருகின்றன. அந்த துகள்கள் ஒரு சிறு துளையின் வழியாக சூரிய ஒளி வரும்போது நமது கண்களுக்கு புலப்படக்கூடிய துகள்களை போன்றவை. அணுவின் அளவில் 3 மடங்கு உடையவை அவை. அணு ஆராய்ச்சிகள் செய்யப்படும் இந்நாள்களில் பகவானின் உடலிலிருந்து வெளிவரும் ஆன்மீக அணுக்கள் முழு படைப்பாக எவ்வாறு வளர்ச்சி பெறுகின்றன என்பதை இக்கருத்திலிருந்து அறிந்து கொள்வது அணு விஞ்ஞானிகளுக்கு பயனுள்ள பணியாக இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். பிரம்மாவும் அவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, மகாவிஷ்ணு அவங்க கிட்ட இருந்துதான் அந்த எக்ஸலேஷன் இன்ஹலேஷன்னா மூச்சு வாங்குறது, மூச்சு விடுறது வந்து எக்ஸலேஷன், ரைட்? சோ அவரு இப்போ ஒண்ணு வந்து அவரோட போர்ஸ்ல இருந்து வருதுன்றது ஒண்ணு. அவர் எப்போ இருக்காரோ அவரோட ஒரு எக்ஸலேஷன், அவர் மூச்சு விடுறச்சே அவரோட போர்ஸ்ல இருந்து வர்றதுதான் ஒரு அண்டங்களும். அப்படியே மூச்சு வாங்கறச்சே ஒரு அண்டங்களும் உள்ள போயிடுதுன்னு. இப்போ பிரம்ம சமிதாலதான் யாரு பிரம்ம சம்ஹிதா கம்பைல் பண்ணாரு? பிரம்மா. அதாவது 5வது இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிச்சு, சைத்தன்ய மகாபிரபு கிடைச்சிச்சு. அவர் வந்து கிளியரா சொல்லியிருக்காரு, அந்த மீனிங் தான் இங்க இருக்கு, ரைட்? அண்டாந்தரஸ்த. சோ அப்படின்னா ஒவ்வொரு அண்டங்களும் அங்க இருந்து வருது அப்படின்னு. இப்போ எப்படி நம்மளுக்கு ஆட்டம்ஸ் கண்ணுல தெரியுதோ இந்த வெளிச்சத்துல, அதே மாதிரி அப்பியரன்ஸ் இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு கம்பேரிசன் கோசம். ஹரே கிருஷ்ணா. பாகவதத்துல கூட இதான் படிக்கிறோம் மாதாஜி. இப்ப என்ன மாதாஜி? படிச்சிட்டு இருக்கோம் மாதாஜி. அவர் உள்மூச்சுல என்னென்ன வரும், வெளிமூச்சு எப்படி என்ன பண்றதுங்கிறதெல்லாம் படிச்சிட்டு இருக்கோம். வெரி நைஸ். ஐ வில் ஜாயின். ஹரே கிருஷ்ணா. செகண்ட் கேண்டோல, தேர்ட் கேண்டோல இருக்கீங்களா? ஓகே ஓகே. ஆமா மாதாஜி. வாஹம் தமோ மஹதஹம் கலாச்சராக் பாபு சம்வேசிதாந்தகத சப்விஷ்டாஸ்திகாயஹ க்வாதிக் விதா விகனீதந்த பரானுச்சார்ய வாதாத்வரோம விவர்ரஸ்ய சதே மஹீத்வம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குட் ஆஃப்டர்நூன். குட் ஆஃப்டர்நூன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Mataji. Where am I? A small creature of 7 spawns with the
measure of my own hand. I am enclosed. I am எனக்கு enclosed. சரியா தெரியல மாதாஜி. Enclosed எனக்கு in the சரியா தெரியல universe. மாதாஜி. நான் படிக்கிறேன். படிங்க. Enclosed in the universe. வரையறேங்க. In the universe compound of material nature. The total material energy, false ego, either air, water and earth. And what is your glory? Unlimited universes pass through the pores of your body, just like particles of just dust passing through the opening of window. But when Lord, after having stolen all Krishna calls and cowherd boys, returned and saw that the cows and boys were still roaming with Krishna, he offered this prayer, Bhagavad Gita 10.14.11 in his defeat. A conditioned soul, even one to great as Brahma, who manages the affairs of the entire universe, cannot compare to the personality of Godhead, for he can produce. Nevertheless, universe simply by the spiritual rays emanating from the pores of his body. Material scientists should take lessons from the utterance of Sri Brahma, recording our insignificance in comparison to God. In these prayers of Brahma, there is much to learn for those who are falsely puffed up by the accumulation of power. Hare Krishna. Hare Krishna. So Lord Brahma வந்து சிலர் வந்து எடுத்தார் இல்லையா, அந்த நம்மளுக்கு தெரியும் பிரம்மா, இது எப்போ பிரம்ம விமோச்சன லீலா நடந்தது, அதாவது அவர் திருடினார், ரைட்? அதுக்கப்புறம் வந்து இந்த பசங்க எல்லாம் கிருஷ்ணர் அப்போ ஆஃபர் பண்ண பிரேயர்ஸ் ஆகுது. சோ அது வந்து அவர் வந்து சாரி சொல்லி வந்தது, அதோட கண்டினியூவேஷன் தான். அதுல அவர் புத்திசாலியா இருக்கிறதால அதுக்கப்புறம் அவர் நவதீப்க்கு போய் ரிக்வெஸ்ட் பண்றாரு உங்களோட அடுத்த லீலையில இருக்கணும்னு. அதனாலதான் ஹரிதாஸ் டாக்கூரா மறுபடியும் வராரு, ரைட்? அதனாலதான் அந்த புத்திசாலித்தனம், பிரம்மானாலே பிராமண குலம், ரைட்? அப்படி இருந்து அவ்வளவு புத்திசாலியா இருக்கிறதாலதான் அடுத்த தடவை நம்ம ஹரிதாசா இருக்கச்சே ஒரு முசல்மான் யவ்வனா ஃபேமிலியில வந்தார். அப்பதான் படிப்பு கிடிப்பு ஒன்னும் பெருசா இல்லாம வராரு. சோ அர்த்தோ சர்க விசர்க. சர்கா கிருஷ்ணர் பாத்துக்கிறது, பிரைமரி கிரியேஷன். விசர்க செகண்டரி கிரியேஷன், நம்ம பிரம்மா பாத்துக்கிறது, ரைட்? சோ ஆனா அவர் பாக்குறது நம்ம கம்பேர் பண்ண முடியாது அப்படின்னு. ஏன்னா நாரதருக்கு பாகவதம் ஃபர்ஸ்ட் சொன்னது 4 தான் ஸ்லோகங்கள், அது 18,000 ஆச்சு. ஏன்னா நம்மளுக்கு அவ்வளவு சொன்னதான் புரியும். அந்த 4 ஸ்லோகம் அப்போ நீங்க தானே ஹெட்ன்றச்சே இல்ல, நான் வந்து வெறும் செகண்டரி கிரியேட்டர் அப்படின்னு அவர் சொல்றாரு. நிறைய அண்டங்கள் வந்து போர்ஸ்ல இருந்து வந்துச்சு. பிரம்மாண்ட பிரமித்தே ஹோய் பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ண பிரசாதே பாயே பக்தி ரச பீஜா. குருவும் கிருஷ்ணரும் கொடுக்குற பிரசாதத்துல பக்தி வரும். எங்க பிரம்மாண்ட பிரமித்தே வந்தத்துல இருந்து வரும் அப்படின்னு. இங்க வந்து பிரம்மா சொன்னதை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி சயின்டிஸ்ட் எடுக்கணும். ஏன்னா அவங்களை புரிஞ்சுக்கணும். அவர் பிரம்மாவே வந்து கிருஷ்ணரோட கம்பேர் பண்றச்சே இன்சிக்னிபிகன்ட் நினைக்கிறாரு பிரம்மா. அதனால வந்து they get falsely puffed up அவங்க பவர்ல. யாரு பிரம்மா பஃப் அப் ஆனதுல இந்த பிரம்ம விமோச்சன லீலா. அப்போ சயின்டிஸ்ட் என்ன சொல்லலாம் அப்படின்னு. சோ அதான் இவங்க வந்து சொல்றாங்க, பிரம்மா சொல்றாரு வேறமை, நான் எங்க இருக்கேன், நான் ஒரு சின்ன அதாவது கிரீச்சர், 7 இந்த நம்ம கையில நம்ம துவ்லுண்டுன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி அவ்வளோ யூனிவர்ஸ்ல நம்ம வந்து ஃபால்ஸ் ஈகோ இதர் பஞ்சபூதங்கள் இருக்குல்ல. என்னது நீங்க சொல்லுங்க, பஞ்சபூதங்கள் என்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, பூமி, அப்போ நலோ வாயு, ரைட்? அப்புறம் அது வந்து கிராஸ் சட்டில் மனம் புத்தி அகங்காரம், அதான் கம் மனோ புத்திர். சோ இது சாரி மனோ புத்திர் அகங்காரம், ரைட்? ஏவச்சா. சோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு உள்ள வருது, ரைட்? சோ இதெல்லாம் கிரியேட் பண்ண இது எல்லாமே மொத்தமே அந்த யூனிவர்சஸ் கிரியேட் பண்றது. சோ அவரே அவளுண்டு அப்படின்றாரு. ஏன்னா இதெல்லாம் வச்சு பண்ணவர் அப்படின்னு. ஈவன் தோ அவங்களுக்கு சட்டில் பாடி, கிராஸ் பாடி நம்மள மாதிரி இல்ல, அதனாலதான் நமக்கு தெரியல. அவர் கிராஸ் பாடி நம்மளை விட சட்டிலா இருக்கும் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. உண்டு அம்சேரா அம்சையை காலா தார நாமா கோவிந்தேரா பிரதிமூரா ஸ்ரீ பாலராமா. ஹரே கிருஷ்ணா. அம்சேரா அம்சையை காலா தார நாமா கோவிந்தேரா பிரதி மூர்த்தி ஸ்ரீ பலராமா. Translation: a part of whole is called a
Kalava. Kala. Kala. Shri Balarama is the counter form of Lord Govinda. Hare Krishna. Hare Krishna. Counter form na நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்ல, ஒரே டைப் தான் கோலோகத்துலன்னு. தான்ரா ஸ்ரீ மகா சங்கர்ஷனா தான்ரா அம்ச புருஷா ஆயா கலாதே கணனா. ஹரே கிருஷ்ணா. Tandra Eka Swarupa Sri Maga Sankarsana Tandra Amsa Purusa Haya Kalati Gana Gana. Translations: Balarama's own expansion is called Maha Sankarsana and is fragmented. Fragment, the Purusha is counted as Kala. Part of plenary portion. Thank you, Mother. Counted as expansion Maha Sankarsana. Part of planetary portion. ஆமா, கரெக்ட் தான். பார்ட் ஆஃப் பிளனரி போர்ஷன்ன்றது அவரோட அம்சத்தோட ஒரு பாட்டு. அது என்னன்றது நிதானமா படிக்கணும், ஃபுல்லா முடிச்சிட்டு. சோ மகா சங்கர்ஷனா பல்ராமோட ஃபர்ஸ்ட் மூலம், அது வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன். அதுக்கப்புறம் வந்தது மகா சங்கர்ஷனா. அதனால பார்ட் ஆஃப் த பிளனரி எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. யாங்காயே काला कही तीनों महाविष्णु महापुरुषावतारी तेनो सर्व जिष्णु. यान धागेत काला कही तिनको महाविष्णु महापुरुषवतारी तेनो सर्व जिष्णु. I say that this Kala is Mahavishnu. He is the Mahapurusha, who is the source of the other Purushas and who is all pervading. Hare Krishna. Hare Krishna Mataji. பிரேமா மாதாஜி யார் படிக்கணும்னு கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து மகாவிஷ்ணு முடிச்சோம், இப்போ கர்ப்போதக சாயி போறோம், ரைட்டா? கர்ப்போதஷிராதோஷ் गर्भोदशाई दोने पुरुष नामा सेई दुई यांत्रा अम्सा विष्णु विश्व दामा. மாதாஜி நான் படிக்கிறேன். गर्भोदशी दोहे पुरुष नामा जेहि दुहि जर अंश विष्णु विश्वदामा. கர்ப்போதசாயி க்ஷீரோதசாயி ஆகிய இருவரும் புருஷர்கள் எனப்படுகின்றனர். அவர்கள் எல்லா பிரபஞ்சங்களுக்கும் இருப்பிடமாக இருக்கும் முதல் புருஷராகிய காரணோத சாயி விஷ்ணுவின் அம்சங்கள் ஆவர். பொருளுரை: புருஷரின் அறிகுறிகள் லகு பாகவதாமிர்தத்தில் விளக்கப்பட்டுள்ளன. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் அவதாரங்களை பற்றி விளக்கும் போது விஷ்ணு புராணத்திலிருந்து 6.8.59 ஆசிரியர் பின்வருமாறு மேற்கோள் காட்டியுள்ளார். பகவான் கிருஷ்ணர் 6 பௌதீக இருமையின் களங்கங்களிலிருந்து எப்போதும் விடுபட்டுள்ளார். அவருடைய அம்சமான மகாவிஷ்ணு பிரபஞ்ச தோற்றத்தை படைப்பதற்காக ஜடத்தின் மீது கடைக்கண் பார்வையை செலுத்துகிறார். அவர் சமசக்திகளை கொண்ட வெவ்வேறு தெய்வீக ரூபங்களில் தம்மை விரிவுபடுத்திக் கொள்கிறார். அவர் எல்லா உயிர் வாழிகளின் எஜமானர். அவர் ஜட சக்தியின் களங்கங்களிலிருந்து விடுபட்டு எப்போதும் சுதந்திரமாக இருப்பவர். அவர் ஆனந்தமயமான நித்திய ஆன்மீக தெய்வீக ரூபத்தை கொண்டிருந்தாலும் இந்த ஜட உலகினுள் தோன்றும் போது நம்மில் ஒருவராக தெரிகிறார். அந்த புருஷோத்தமருக்கு நான் எனது மரியாதை கலந்த வணக்கங்களை செலுத்துகிறேன். இக்கருத்தினை சுருக்கி பரமபுருஷ பகவானின் எந்த அம்சம் ஜட சக்தியுடன் இணைந்து செயல்படுகிறாரோ அவர் புருஷ என்று அறியப்படுவதாக ரூப கோஸ்வாமி முடிவுரை வழங்கியுள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி கிளியர்லி ரைட். சோ இப்ப சொல்றாங்கன்னா இன்கார்னேஷன் நம்மளுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம காரணோதக சாயி விஷ்ணு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் புருஷான்னு. ஆனா கர்ப்போதக்ஷாயி க்ஷீரோதக்ஷாயி கூட புருஷாசன் தான் சொல்லுவோம். எல்லாமே புருஷ அவதாரம்ல சொல்றோம் இல்லையா? இப்போ வந்து புருஷான்றது வந்து அப்படின்னா என்ஜாயர். நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? நேச்சர் என்ஜாயர் எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்கா? பகவத்கீதா கரெக்ட், அதேதான். சோ இப்போ டிஸ்கிரைப் பண்றச்சே நம்ம இங்க சுப்ரீம் பர்சனாலிட்டி என்ஜாயர் அப்படின்னீங்க. ஆமா கரெக்ட், ரைட். என்ஜாயர் பகவான் கரெக்ட், பகவான் தான். இதை டிஸ்கிரைப் பண்றச்சே இன்கார்னேஷன்ஸ் என்ன சொல்றாங்க விஷ்ணு புராணத்துல? புருஷோத்தமா, புருஷத்தில் உத்தமர் தான் லார்ட் கிருஷ்ணா அப்படின்னு. அண்ட் ஃப்ரீ ஃப்ரம் கண்டாமினேஷன், இந்த பூமியில இருக்கிற கலங்கள்ல இருந்து விடுபட்டோம். ஆமா. சோ அதனால அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா இஸ் அ பிளானரி எக்ஸ்பான்ஷன் ஆஃப் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு கிளான்ஸ் பண்ண உடனே அது கம்ப்ளீட்டா போறது அப்படின்னு. He expands himself into various transcendental forms. மகாவிஷ்ணு தான் நிறைய ஃபார்ம்ஸ்
எக்ஸ்பேண்ட் ஆறாரு. ஆனா எல்லாமே ஒண்ணுதான். எக்ஸாம்பிள் இப்ப பாத்தீங்கன்னா ராமர், இப்ப நீங்க சொன்ன எல்லாமே மத்ஸ்யாவதார், வரஹ, வாமன எல்லாருமே கிருஷ்ணர் தான். இதெல்லாம் குவாலிட்டியோ இல்ல பவரோ கம்மியா இல்ல, எல்லாமே பவர்ஃபுல் தான். ஆனா எல்லாமே நம்ம ஒரு ஒரு கோசம் ஆறாரு. இப்போ கிருஷ்ணர் பலராம் எல்லாம் கோலோகத்துல பிஸியா இருப்பாங்க, பாஸ்ட் டைம், அவங்களை கும்பிட்டா கூட அவங்க வருவாங்க. ஆனா நம்ம நரசிம்மரா ஏன் கொடுத்திருக்காருன்னா நம்மளோட மெட்டீரியல் டிஸ்ட்ரெஸ் கோசம் போக கூடாது. கிருஷ்ணர் கிட்ட பிரேமையோட போகணும். சோ டைரக்டா போறது கஷ்டம்ன்றதால மெட்டீரியல் டிஸ்ட்ரெஸ் எல்லாம் நரசிம்மர் நீக்கிடுவாரு. அப்புறம் அவங்க பாஸ்ட் டைம்ல போறது ஈஸி, நம்மளுக்கும் ஈஸி, அவரையும் டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம பியூர் லவ் காட்டலாம் அப்படின்றதுக்கோசம் தான் அந்த கான்செப்ட். சோ இப்ப என்ன சொல்ல வராங்க, he appears who's always free and liberated from contamination. நம்மளுக்கு தெரியும் விஷ்ணு நிர்குணா, ரைட்? சகுணா நிர்குணா. எப்படி சகுணானா ஃபார்ம் இருக்கு அண்ட் இஸ் அபவ் த மெட்டீரியல். சேமே நிர்குணா நோ மெட்டீரியல் குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இஸ் எட்டர்னலி சச்சிதானந்த விக்கிரகா. கடைசியில ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னா பிளானரி எக்ஸ்பான்ஷன்ஸ் எக்ஸாக்டா புருஷா, அதாவது மெட்டீரியல் எனர்ஜி எல்லாம் சேர்த்து ஒர்க் ஆகுது இல்ல, கோஆபரேஷன் வித் மெட்டீரியல் எனர்ஜி பண்றதுதான் புருஷா அப்படின்னு. அதாவது who acts in, அதாவது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் தான் புருஷா. அவர் எப்படி நம்ம மெட்டீரியல் எனர்ஜி, இங்க இருக்கிற அந்த எக்ஸ்டர்னல் எனர்ஜி, அந்தரங்க சக்தி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், பைரங்க சக்தி மெட்டீரியல் வேர்ல்ட். அந்த மெட்டீரியல் எனர்ஜி பைரங்க சக்தியோட கோஆபரேஷனோட நடக்கிறது தான் புருஷா அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சுச்சுங்களா? சுப்ரீம் பர்சன் கோஆர்டினேஷன், பைரங்க சக்தி, அவரோட பைரங்க சக்தி அது மெட்டீரியல் வேர்ல்டோட கோஆர்டினேட் பண்றது வரது புருஷா. கிளியரா புரிஞ்சுச்சா? அடுத்தது போலாமா? பத்மா மாதாஜி. மாதாஜி ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. சாரி. விஷ்ணு த்ரிணி ரூபாணி புருஷாக்யானி அதோ விதுஹு ஏகம் தூ மஹதா ஷஷ்ட்ரி த்விதீயாம் த்வாந்த சம்ஸ்திதம் த்ரிதீயம் சர்வபூதாஸ்தம் தானி ஞாத்வா விமுச்யதே. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணோஸ்து த்ரிணி ரூபாணி புருஷாக்யான்யதோ விதுஹு ஏகம் து மகத ஸ்ரஷ்டு த்விதீயம் த்வண்ட சம்ஸ்திதம் திருதீயம் சர்வபூதஸ்தம் தானி ஞாத்வா விமுச்யதே. புருஷர்கள் என்று அழைக்கப்படும் 3 ரூபங்களை விஷ்ணு கொண்டுள்ளார். முதல் ரூபமான மகாவிஷ்ணு மொத்த ஜட சக்தியை மகத் படைப்பவர். இரண்டாவது ரூபமான வர்போதகசாயி ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் விற்றுள்ளார். மூன்றாவது ரூபமான ஸ்ரீரதோஷாயி ஒவ்வொரு உயிர்வாழியின் இதயத்திலும் வாழ்கிறார். இந்த மூவரையும் அறிபவன் மாயையின் பிடியிலிருந்து முக்தி பெற்றவனாகிறான். பொருளுரை. இந்த ஸ்லோகம் லகுபாக வதாமிரதத்தில் பூர்வ 2.9 காணப்படுகிறது. அங்கே இது சாத்வத்ர தந்திர நூலிலிருந்து மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நைஸ்லி ரைட். அடுத்ததும் நீங்களே படிச்சிடலாம். சோ அந்த மகாவிஷ்ணு வராரு, பார்க்கடல்ல அந்த மீன், அந்த கார்னோ கடல்ல இருக்காரு இல்லையா, அங்க அவர் கிரியேட் பண்ற மெட்டீரியல் எல்லாமே நம்ம கோதுமை பண்ணணும், அதாவது நம்ம சப்பாத்தி பண்ணணும்னா சப்பாத்தி ஃபார்ம் லேட்டர், ஆனா ஃபர்ஸ்ட் நம்ம கோதுமை பண்ணுவோம் இல்லையா, பவுடர் வேணும், இது வேணும், அரைச்சு வச்சுக்கணும் பவுடர், அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ல இருக்கிறதா மகத்து. அதுக்கப்புறம் ஒவ்வொரு அண்டகத்துக்குள்ளயும் போறவர் கர்ப்போதக சாயி, அண்டத்துக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு ஜீவத்துக்கு போறதுதான் ஷீரோதக சாயி. இது என்ன விட நீங்க சொல்வீங்க, நீங்க எக்ஸ்பர்ட் ஆயிட்டு இருப்பீங்க. கிருஷ்ணேர காலஹாரி மத்ஸ்ய கூர்மாதி அவதாரேரா தின்ஹோ அவதாரி. புஷ்ப மாதாஜி. பத்மா மாதாஜி வாசிச்சோம். ஜத்யபி கஹியே தாரே கிருஷ்ணேர கலாகரி மத்தியஸ்த கூர்மா அவதாரே திகோ அவதாரி. காரணோதகசாயி விஷ்ணு பகவான் கிருஷ்ணரின் கலா என்று அழைக்கப்படும் போதிலும் மத்ஸ்ய, கூர்ம மற்றும் இதர அவதாரங்களுக்கு அவரே மூலமாக உள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கலா என்ன மாதாஜி? கலானா விரிவாக்கத்துல விரிவாக்க மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா இருக்காரு, படிச்சமே பலராம் அம்சமாகிய புருஷர் கலா அல்லது அம்சத்தின் அம்சமாக. சோ பேசிக்கலி என்னன்னா அந்த இவர் இருக்காரு இல்லையா, பலராம் இருக்காரு. இப்போ பலராம்ல இருந்து வர்றது மூல சங்கர்ஷனா, அது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன், ரைட்? அதுதான் எக்ஸ்பான்ஷன். அதுக்கப்புறம் நாராயணன் ஆறாரு, அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆறாரு, மகா சங்கர்ஷனர். மகா சங்கர்ஷனர் மறுபடியும் காரணோதக சாயி ஆறாரு. அப்பனா ஒரு பாட்டு
வந்து நம்மளோட மூல சங்கர்ஷனர். அந்த பாட்டோட பாட்டு வந்து மகா சங்கர்ஷனர். அங்கிருந்து வர்றதுதான் நம்ம காரணோதக சாய் விஷ்ணு. இது எல்லாம் க்ஷீரோதக்ஷாய் கூட முடிஞ்ச அப்புறம் நான் வந்து ஃபுல்லா எத்தனை பாட்டுல டிவைட் ஆகுதுன்னு நான் சொல்றேன். சரிங்களா? ஏதே சாம்ச கால பும்சஹ கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திரயரி மிருதயந்தே யுகே யுகே. ஹரே கிருஷ்ணா. ஏதே சாம்சகலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராரி வியாகுலம் லோகம் மிருடயந்தி யுகே யுகே. பகவானின் இந்த அவதாரங்கள் அனைவரும் புருஷ அவதாரங்களின் அம்சங்கள் அல்லது அம்சங்களின் அம்சங்களே ஆவார். ஆனால் கிருஷ்ணரோ சாட்சாத் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஆவார். இந்திரனின் எதிரிகளினால் உலகில் தொல்லைகள் ஏற்படுத்தப்படும் போதெல்லாம் ஒவ்வொரு யுகத்திலும் அவர் தம்முடைய வெவ்வேறு ரூபங்களின் மூலமாக இவ்வுலகினை பாதுகாக்கின்றார். பொருளுரை. இந்த மேற்கோள் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 1.3.28 வருவதாகும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏதே ஆனா எல்லாத்திலயும், சாம்ச ஆனா ச அம்ச அம்சங்கள் இருக்கு இல்லையா, அம்ச கால காலனா இப்பதான் பார்த்தோம், பாட்டோ இல்ல பார்ட் ஆஃப் த பாட்டோ ஒரு எக்ஸ்பான்ஷன் அல்ல அதோட பாட்டு, ரைட்? காலஹ பும்சஹ, ரைட்? காலஹ தான் நம்ம பார்த்தோம், பார்ட் ஆஃப் த பார்ட். பும்சஹ அப்படின்னா சுப்ரீம், புருஷஹ பும்சஹ ரெண்டுமே சுப்ரீம் பர்சன். கிருஷ்ணஸ்துவன்றா கிருஷ்ணர் தான். பகவான் ஸ்வயம்னா ஒரிஜினல் பர்சன், ஸ்வயம்னா அவரே. கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம்னா கிருஷ்ணர் தான் ஒரிஜினல் காட் அப்படின்னு. இந்திரா ஆரி, இந்திரான இந்திரர், ஆரியனா விரோதி, ரைட்? இந்திரருக்கு விரோதினா யாரு? தேவ அசுரர்கள். வியாக்குலம் அப்படின்னா டிஸ்டர்ப், அவங்க இந்திரத்துக்கு வந்திருக்காரு. லோகம்னா எல்லா லோகங்கள். மிருதயந்தே ஆனா மிருதயம்னா சந்தோஷம். யுகே யுகேனா யுக யுகம் வராரு அப்படின்றதா. சோ இது வெரி பியூட்டிஃபுல் ஸ்லோகா 1328. Hare Krishna. So eke chamsa kalamiti krishnastu bhagavan swayam indriyari vyakulam lokam mrigayante yuge yuge. Indrari vyakulam. Se purusha shrishti sriti. Okay. Se purusha shrishti sriti pralayera karta nana avatara kare jagatera bharta. Hare Krishna. மத்தாஜி நீங்களே படிச்சிருங்க. நானா? हरे कृष्ण. पुरुष सृष्टि स्थिति प्रलय कर्ता नाना अवतार करे करे जगदेर भर्ता. அந்த புருஷரே காரணோத கஷாயே விஷ்ணு, படைத்தல் காத்தல் அழித்தலின் கர்த்தாவாவார். அவரே உலகை பராமரிப்பவர் என்பதால் அவர் தம்மை பல்வேறு அவதாரங்களாக வெளிப்படுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிருஷ்டி, சோ இது வந்து பல அவதாரங்கள். ஓகே, ஒரு செகண்ட் முன்னாடி போறேன். இது வந்து யார பத்தி சொல்றாங்க? இது வந்து நம்மளோட காரணோதக சாய் விஷ்ணு தான் எல்லாம். அதாவது கிரியேஷன் நம்ம பார்த்திருக்கோம், கிரியேட் பண்றது, மெயின்டைன் பண்றது, டிஸ்ட்ராய் பண்றது, மூணுமே அவரோட ப்ரொஃபைல்ல வருது. அதனால அவர் வந்து நிறைய இன்கார்னேஷன்ஸ் எடுக்கிறாரு. இந்த உலகத்தை மெயின்டைன் பண்றதுக்கோசரம் அவர் நிறைய எடுக்கிறாரு அப்படின்னு. சிருஷ்டியாதி நிமித்தே சேர அவதானா சேயிதாம் சேர காஹி அவதார நாமா. பி விஜயகுமார் மாதாஜி இல்லையா? மோகன்தாஸ் பிரபு. हरे कृष्ण माताजी. सृष्टियाति निमित्ते येई अंसेर अवताना सेयिता अंसेर काहि अवतार नामा. Translation by Srila Prabhupada. That fragment of Supreme Lord, known as the Mahapurusha, appears for the purpose of creation, maintenance and annihilation, and is called an incarnation. Hare Krishna. So Hare Krishna. So basically fragment of Supreme God. நம்ம இப்ப 10th சாப்டர்ல கூட சொல்றாரு இல்லையா, ஓ இவ்ளோ பார்த்து என்ன, என்னோட சின்ன ஃப்ராக்மெண்ட் போறோம், இது வந்து நான் காட்டினதே சின்ன ஃப்ராக்மெண்ட், பட் இதை பார்த்து என்ன பண்ண போற, இது எல்லாமே இவ்வளவுதான் அப்படின்னு. அதே மாதிரி இது அந்த சின்ன ஃப்ராக்மெண்ட் ஆஃப் லார்ட் தான் மகாபுருஷா. சோ மகாபுருஷாவே இவ்வளவுதான். ஏன் அவருன்னா இந்த பூமியை, அதாவது நம்மளோட பிரம்மாண்டங்களை கிரியேட் பண்றதுக்கும் மெயின்டைன் பண்றதுக்கும் அழிக்கிறதுக்கும். அண்ட் அதுதான் இன்கார்னேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இன்கார்னேஷனா ஆஸ் இட் இஸ், அவதாரம்னா அப்படியே வருது. இது எதுக்கோசரம் வராருன்னா நம்மளோட பூமிக்கோசரம், அந்த பிரம்மாண்டங்களுக்கோசரம். ஆத்ய அவதாரா மகாபுருஷா பகவான் சர்வ அவதாரா பீஜா சர்வாஸ்ரய தாமா. ஜெய மகாலட்சுமி மாதாஜி.
Hare Krishna. Adyavatara Mahapurusha Bhagavane Sarva Avatara Bija Sarva Straya Dhamma. Translation: that Mahapurusha is identical with the personality of Godhead. He is the original incarnation, the seed of all others, and the shelter of everything. Hare Krishna. Hare Krishna. Thank you so much, Mataji. Mahapurusha vandu supreme personal ஒரே தான். அவர்தான் ஒரிஜினல் இன்கார்னேஷன், ரைட்? The seed of all னா நம்மளுக்கு பீஜம் மகாபித்து சொல்லிருக்கோம்ல, அஹம் பீஜ மகாபிதா. சோ என்ன அஹம் பீஜானா நான் தான் அந்த சீட் கிவிங் ஃபாதர்னு, அண்ட் ஷெல்டர் ஃபார் எவ்ரி ஒன் அப்படின்னு. அவர்தான் காரணத்துக்கும் அவர்தான் இருக்காரு, அவர்தான் ஷெல்டரா இருக்காருன்னு. ஆதியோ எவ்வளவு பெருசு, இது பெருசு. ஓகே, இது பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஆத்யோ வதார புருஷா பரஸ்யா. ஓகே, அதே வருது. ஆத்யோ வதார புருஷ பரஸ்ய கால ஸ்வபாவ சதனம் மனஸ்ச திரவ்யம் விகாரோ குண இந்திரியாணி விராட் ஸ்வராத் ஷானுஷ் சான்ஸ்னு சரிஷ்ணு பூம்னஹ. லக்ஷ்மி மாதாஜி. हरे कृष्ण. आद्योऽवतार पुरुषः परस्य कालः स्वभावः सदसन् मनश्च द्रव्यं विकारो गुण इन्द्रियाणि विरात् स्वरात् स्थाश्नु चरिष्णु भूम्नः. Translation: the Purusha Mahavishnu is the primary incarnation of the Supreme Personality of Godhead. Time, nature, Prakriti as cause and effect. The mind, the material elements, false ego, the modes of nature, the senses, the universal form, complete independence, and the moving and non-moving things appear subsequently as his opulences. Mataji, romba confused ஆகுது Mataji. Primary creation. The Mahavishnu da primary creation for Supreme Personality, right? அவர்தான் primary incarnation, right? டைம், நேச்சர், பிரகிருதி மூணு இருக்கு இல்லையா? காலம், நேச்சர், இதுதான் நம்ம படிச்சோம் கூட நம்ம பகவத்கீதால. காஸ் அண்ட் எஃபெக்ட், மைண்டு, ஃபால்ஸ் ஈகோ, மோட் ஆஃப் நேச்சர் எல்லாமே. இந்த யூனிவர்சல் ஃபார்ம்ன்றது விராத். எல்லாம் இப்ப விராட் ரூபம்ன்றதே நம்ம எதை குறிக்கிறோம்னா, விராட் ரூபம்ன்றதே இந்த மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன் தான். எல்லாமே இருந்தாலும் மூவி ஷரா அக்ஷரா 15th சாப்டர், இது எல்லாமே இஸ் கம்ப்ளீட்லி இண்டிபெண்டன்ட். இதெல்லாமே அவரோட ஒப்புலன்ஸ் தான். எல்லாமே காலமும் சரி, நேச்சர், பிரகிருதி வர்றது எல்லாமே. இப்ப காஸ் எஃபெக்ட்னா அப்பாவோட காசுனாலதான் குழந்தை வருது, ரைட்? அவர் தான் காசு, எஃபெக்ட் குழந்தை, இல்ல அம்மா தான் காசு, எஃபெக்ட் குழந்தை. பட் இது எல்லாமே கம்ப்ளீட், இதெல்லாம் அந்த சென்சஸ், யூனிவர்சல் ஃபார்ம், நம்ம சுதந்திரங்கள், மூவ் ஆகுது எல்லாமே அவரோட சக்தி, அவரோட ஒப்புலன்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். Mataji, it has got a long purport, Mataji. That is why we've given you to read. Please read. Okay. I'm describing the incarnations and their symptoms. The Lagu Bhagavatamrita has stated that when Lord Krishna descends to conduct the creative affairs of the material manifestation, he is an avatara or incarnation. The two categories of avatars are empowered devotees and Tad Ekatma Rupa, the Lord himself. An example of Tad Ekatma Rupa is Sesha, and an example of a devotee is Vasudeva, the father of Lord Krishna. Vasudeva, the father of Lord Krishna. Srila Baladeva Vidya Bhushana has commented that the material cosmic manifestation is the partial kingdom of God, where God must sometimes come to execute a specific function. The plenary portion of the Lord, through whom Lord Krishna executes such actions, is called Mahavishnu, who is the primal beginning of all incarnations. Inexperienced observers presume that the material energy provides both the cause and the elements of the cosmic manifestation, and that the living entities are the enjoyers of material nature. But the devotees of the Bhagavata school, which has scrutinizingly examined the entire situation, can understand that material nature can independently be neither the supplier of the material elements nor the cause of the material manifestation. Material nature gets the power to supply the material elements from the glands of the Supreme Purusha Mahavishnu, and when empowered by him, she is called the cause of the material manifestation. Both features of material nature as the cause of the material creation and as the source of its elements exist due to the glands of the Supreme Personality of Godhead. The various expansions of the Supreme Lord who act to empower the material energy are known as plenary expansions or incarnations. As illustrated by the analogy of many flames lit from one flame, all these plenary expansions and incarnations are as good as Vishnu himself.
Nevertheless, because of their activities in controlling Maya, sometimes they are known as Mayika or having a relationship with Maya. This is a verse from Srimad Bhagavatam 2.6.42. Hare Krishna. So very clearly half எடுக்கலாம். இப்போ என்னன்னா இந்த இன்கார்னேஷன் ஓகே இந்த மெட்டீரியல் அவதாரம் இன்கார்னேஷனா டிசென்ஸ் அப்படின்னா டிசென்ஸ்னா அப்படியே வராரு. நான் வரேன் அப்படின்னா நான் யாரையும் அனுப்பல, நான் அப்படியே வரேன். எதுக்கோசரம் வராங்கன்னா இந்த இந்த பிரம்மாண்டங்களை மேய்க்கிறதுக்கோசரம். 2 கேட்டகரியில வராரு. ஒண்ணு வந்து எம்பவர்ட் டிவோட்டிஸ். சோ நீங்க எக்ஸாம்பிள் சொல்லுங்க, யாரெல்லாம் எம்பவர்ட், அதாவது இது வந்து சத்ய ஆவேஷ அவதார், யாரெல்லாம் எம்பவர்ட் டிவோட்டிஸ்? கபிலா, ஓகே. பரசுராம் வந்து 2த்துலயும் வருவாங்க மாதாஜி. வருவாங்க, லீலாலயும் வருவாங்க. பிருத்து இஸ் ஷூர். வசுதேவ், எஸ். பிரஹ்லாத், ஆழ்வார்கள் மாதாஜி. ஆழ்வார்கள், வெரி நைஸ். நாரதர், எஸ், அப்சல்யூட்லி ரைட். சோ அதே மாதிரி ததேக ரூபம் அப்படின்றது வந்து எல்லாமே, அதாவது சேஷநாக் ததேக ரூபம்ன்றதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஒரிஜினலா ஸ்பிளிட் ஆறுது. ரைட், நம்ம வந்து அங்க இருந்து பலராம்ல இருந்து நம்ம என்டர் ஆரச்சே தடேக ரூபம்ல தான் 2ஆ ஸ்பிளிட் ஆகுது. சோ அங்க இருந்து வர எல்லாமே நரசிம்மா, வாம, பட் இங்க வந்தது அவங்க எல்லாம் இல்லையா, அவங்க எல்லாமே வந்து யாரு டிஃப்ரெண்ட் அவதாரஸ்ல வராங்க. சோ அது இது லீலா சக்தின்றது வேற ராமரு, பட் ததேக ரூபம் அங்க இருந்து வந்து ஷிஃப்ட் ஆறதுதான் இந்த லீலா சக்திகள் எல்லாம் வருது அப்படின்னு. சோ இங்க என்ன வருதுன்னா, இவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட பூமி வந்து பார்ஷியல் கிங்டம் ஆஃப் காட். லிட்ரலா வந்து காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன்ன்றது என்ன, அவரோட கிங்டம் தான். ரைட், இப்ப வந்து அவரு ஒரிஜினல் கிங்டம் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், பட் இது வந்து நம்ம யாரோ நம்ம கிரியேட் பண்ணல இல்லையா, இதுவும் வந்து அவரோட கிங்டம்னால அவரோட 3/4 எனர்ஜில பண்ணது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், 1/4 எனர்ஜில பண்றது வந்து இந்த பிரம்மாண்டங்கள். The planetary portion of the Lord through whom Krishna executes the action is Mahavishnu. அதாவது கிருஷ்ணா வந்து அவர் இங்க சிஇஓ யாருன்னா மகாவிஷ்ணு. அவரை வச்சுதான் நம்மளோட பிரம்மாண்டங்கத்துல அவர் ஓட்டுறாரு. என்ன, எல்லா பிரம்மாண்டங்களும். அதுல ஒவ்வொரு பிரம்மாண்டத்தோட சிஇஓ வந்து, அதாவது கண்ட்ரி ஹெட் பிஎம் மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தோட ஹெட் கார்போதகசாய் விஷ்ணு. புரியுதுங்களா? ஆனா என்ன நினைக்கிறாங்க, நம்மள மாதிரி ஆளுங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, போத் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வந்து நம்ம என்ஜாய் பண்றதுக்கு. பட் ஆக்சுவலா என்னன்னா, இது வந்து மெட்டீரியல் நேச்சர் வந்து தானா, அதாவது நம்ம சொல்ற மாயா அதுவா சப்ளை பண்றதெல்லாம் முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள், சுனாமி வந்ததுக்கு கிளியரா சொன்னாங்க, சுனாமி வந்ததோட காரணம் பூமி பிரச்சனை ஆச்சு அப்படின்னு. எதுவா இருந்தாலும் இப்ப கோவிட் கூட சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனை. ஸோ மெட்டீரியல் நேச்சர் வந்து ஜஸ்ட் வந்து பவர் வர்றதே வந்து அந்த எலக்ட்ரிசிட்டி மாதிரி புருஷா கிட்ட இருந்துதான் எனர்ஜி வந்து இட் வில் கிரியேட் எவ்ரிதிங். அவரோட கிளான்ஸ்ல கிரியேட் ஆன பிரம்மாண்டங்களுக்கு பவர் கொடுக்கறதும் புருஷாதான். அவரோட வேரியஸ் எக்ஸ்பான்ஷன்ஸ் வந்து எதுக்கோசரம்னா அந்த மெட்டீரியல் எனர்ஜி எம்பவர் பண்றதுக்கு தான் வராங்க எல்லாருமே. சோ இது எப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு ஃபிளேம்ல இருந்து பல ஃபிளேம்கள், அதாவது ஒரு கேண்டில்ல இருந்து மல்டிபிள் கேண்டில் வருது. அதே மாதிரி ஒரு எக்ஸ்பான்ஷன்ல இருந்து நிறைய வருது. சோ எல்லாமே விஷ்ணுக்கு ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதுவுமே லோ இல்லை. ஆனா மாயா வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம கிருஷ்ணருக்கு கீழே தான். இதோட நம்ம நிறுத்திக்கலாம். இது நாளைக்கு பண்ணலாம். எல்லாம் பெருசா போயிட்டு இருக்கு. சோ வாஞ்சா கல்பதருபிய கிருபா சிந்துபிய ஏவச்ச பத்திதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவக்கு ஜெய். ஸ்ரீலா பிரபாத்க்கு ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓகே, இப்போ ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்ல மாதாஜி எல்லாமே சந்தேகம் இதெல்லாம் தான் இப்ப பாகவதத்திலயும் ரொம்ப டீப்பா எடுக்க கூடாது. நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்னதுதான். புருஷாவதாரம் ஆர் 3: காரணோதகசாயி, கர்ப்போதகசாயி, ஷீரோதகசாயி. அவ்வளவுதான். காரணோதகசாயி இஸ் லைக் த என்டையர் வேர்ல்ட் ஹெட், எல்லா யூனிவர்சல் அண்டங்களுக்கு. ஈச் அண்டங்கள் ஒன் பிரம்மாண்டா அண்டம், ஈச் யூனிவர்ஸோட ஹெட் வந்து கார்போதகசாயி, ஈச் பர்சனோட ஹெட் வந்து ஷீரோதகசாயி. அவ்வளவுதான் வேணும். ஓகே, ஒவ்வொரு இடத்துலயும் கர்ப்போதகசாயி. இதேதான் மாதாஜி அவங்களும் சொல்றாங்க. ரொம்ப டெப்தா பாகவதத்துல இதேதான் இப்ப படிக்கிறோம் மாதாஜி. இது தெரிஞ்சுட்டா போதும். இதுலயும் அதான் மாதாஜி படிக்கிறோம். ஆமா, ரொம்ப டெப்தா படிக்க கூடாதுன்னு இல்ல மாதாஜி. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான் வேணும். ரொம்ப ஓவரா பண்ணோம்னா கன்ஃபியூஸ் ஆயிடும். அதுக்குதான் இன்னைக்கு கால்குலேஷனுக்கு கூட அப்படிதான் சொன்னாங்க. அதாவது நம்ம ஃபண்டமெண்டல் அதுதான் அப்படின்னு
புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு. ஏன் கால்குலேஷன் கொடுக்குறாங்கன்னா மாதாஜி, இட்ஸ் நாட் ஒன்லி ஃபார் அஸ். இந்த இப்ப நம்மள வந்து எவ்வளவு கிரேட்னு தெரியறதுக்கு நம்மளுக்கு ஒரு மேக்ஸ் நம்பர் தேவையில்லை, ரைட்? அத பைஹார்ட் பண்ணணும்ன்ற தேவையில்லை. பட் ஒரு நம்பர் சொன்ன சோ ஐயோ அவ்வளவு பெரிய நம்பர் நம்ம போட முடியும் மைண்ட்ல வந்து நம்மளுக்கு ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு. பட் அதுக்கு அர்த்தம் வந்து நீங்க அந்த நம்பர் நோட் பண்ணி இந்த நேரத்து டிவைட் பை 2 into 3 அதெல்லாம் தேவையில்லை. நம்ம மேக்ஸ் கிளாஸ் எடுக்கல. பட் புரிஞ்சிக்கிறதுக்கு நம்மளால புரிஞ்சிக்க ரொம்ப கிரேட் அப்படின்னா எப்படி, இன்ஃபினிட்டியானா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால வந்து we are giving a number for us to understand. சரிங்களா? சரி, இந்த ஸ்லோகா ஸ்ரத்தா ஹரி சுனியை சைதன்யர கதா சைதன்ய சரணே பிரேமா பாய்பே சர்வதா. ஸ்ரத்தா காரி சுனே பாடுங்க. श्रद्धाकारी सुने ये चैतन्य करा कदा चैतन्य चरणे प्रेमा सर्वता. அதாவது ஸ்ரத்தாகாரியனா நம்பிக்கையோட, சுனி ஏய் ஸ்ரத்தாகாரி சுனி ஏனா கேக்குறது யாரு, சைத்தன்யராவோட கதை. நம்பிக்கையோட நம்ம சைத்தன்யா கதை கேட்டோம்னா சைத்தன்யா சரணே ஆனா அவரோட சரணம், அவர் பாதம், பிரேம பாய்பே சர்வதா பர்மனண்டா அவர் பாதத்தை போய் சேர்ந்துடுவாங்க. ஹரே கிருஷ்ணா. श्रद्धाकारी सुने चैतन्य कथा चैतन्य चरणे प्रेम वैभव सर्वदा. श्रद्धाकारी सुने चैतन्य कथा चैतन्य करणे प्रेमा पावी सर्वदा. श्रद्धाकारी सुने चैतन्य कथा चैतन्य चरणे सर्वदा. श्रद्धाकारी चुने चैतन्य कदा चैतन्य कारणे सर्वदा. श्रद्धाकारी सुने चैतन्य कदा चैतन्य चरणे प्रेम पैब सर्वता. श्रद्धाकारी सुने चैतन्य रे कथा चैतन्य चरणे प्रेमा पैब सर्वता. हरे कृष्ण. श्रद्धाकारी सुने चैतन्य रे कथा चैतन्य कारणे प्रेमा पैबे सर्वथा. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. श्रद्धाकारी सुने चैतन्य कथा चैतन्य चैतन्य करणे प्रेम पैबे सर्वहा. சரி, எல்லாரும் பாடலாமா? நான் ஸ்ரத்தாகாரி சுனியே चैतन्य कथा எல்லாரும் சொல்லுங்க. चैतन्येरा चरण प्रेमे पाये सर्वथा. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது பாடலையா? பாடுறீங்களா? சரியா பாடலாம். நோ ப்ராப்ளம். श्रद्धाकारी सुने चैतन्य रे कथा चैतन्य करणे प्रेमा वैपे सर्वथा. हरे कृष्ण. श्रद्धाकारी सुने அதான் மாதாஜி. சாரி நான் தான் எடுத்துட்டேன். இல்ல முடிச்சிருங்க. இல்ல மாதாஜி முடிச்சிருங்க. श्रद्धाकारी सुने चैतन्य कथा चैतन्य चरण प्रेम वैभव सर्वदा. हरे कृष्ण. हरे कृष्णा. ओके, लास्ट माताजी தான். எஸ் வந்துச்சா? श्रद्धेकारी चैतन्य कथा प्रेम सर्वथा. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. எனக்கு இங்க ஒரு இது ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். தமிழ் மீனிங் இருந்தா எனக்கு சொல்லுங்க. யூசுவலா எனக்கு தேடி வைப்பீங்களே, இருக்கீங்களா மாதாஜி? இல்லையா? தமிழ்ல இருக்கான்னு பாருங்க. மல்லிகா மாதாஜி இல்லன்னு நினைக்கிறேன், அவங்கதான் தமிழ். இது வந்து பாட்டுதான் வருது மாதாஜி. பாட்டுதான் பாடுறேன். இதுக்குதான் மீனிங் தமிழ்ல இருக்கான்னு கேக்குறேன். என்ன பாட்டுன்னு சொல்லுங்க மாதாஜி. கௌரங்கா கருணாகரோ. இல்ல நம்ம மார்னிங் கிளாஸ் வரல. கௌரங்கா கருணாகரம் வந்து கூகுள்ல சர்ச்
அதான் தமிழ்ல மீனிங் வேணா எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு பாட்டு பாடி ஒரு 5 minutes இருக்குல்ல, பாட்டு ட்ரை பண்றேன். சோ நீங்க கேளுங்க, அப்புறமா நான் சொல்லி கொடுக்குறேன் இந்த பாட்டு. எங்களுக்கு சொல்லி கொடுங்க. இருக்கா மாதாஜி இந்த பாட்டு? இருக்கு மாதாஜி, பாருங்க, தேடி பாருங்க. கௌரங்கா கருணா இருக்கு மாதாஜி. இது அதுதான் ஸ்கிரீன்ஷாட் வருதா உங்களுக்கு? வருது. ஓகே, சோ இப்போ சைலண்டா பிரகலாதரோட கிரேட்டா. சரி, இப்போ சைலண்டா இருந்தா நான் பாடுவேன். நிறைய யாரோ பேசிட்டு இருக்கீங்க. நான் தான் பேசுறேன். சனாதன மகாராஜாவா? யாரு? பிரகலாதரோட கிரேட்டர் கேட்டீங்கல்ல நேத்து. சனாதன மகாராஜா. எதுக்கு, என்ன கேள்விக்கு என்ன பதில்? அவரோட கிரேட்டா யார் இருக்காங்கன்னு கேட்டீங்களா நேத்து பிரகலாதரோட? ஆமா, அது ஆல்ரெடி கரெக்ட். அவரை விட கிரேட் சொல்லல, பிஹைண்ட் தி சீன்ஸ் யாருன்னு. பட் கரெக்ட் ஆன்சர். Thank you so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் கரெக்ட்டா? சரி, ஆமா. ஓகே, நான் ஸ்டார்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. Thank you. கௌராங்கா கருணா கரோ. One second. ஸ்கிரீன் போகுது, ஒரு செகண்ட். Just 1 second wait பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. கௌராங்கா கருணா. ஓகே, இங்க வரல. Just 1 second. தெரியுதா ஸ்கிரீன்? தெரியுது. எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்ல தான் இருக்கு. பரவாயில்ல. அதான் நானும் ட்ரை பண்ணேன் சென்டர் எடுக்கிறது. பரவாயில்ல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கௌராங்கா கருணா கரோ தினஹினா ஜானே மோமோ பதித பிரபு நாஹி. ஓ, இதே மிட்டு வருது எனக்கு. சரி, நாளைக்கு எடுக்கிறேன் நான். இது படிக்கலாம். ஒரு தடவை ஒண்ணு பாடுனா அதே வரும். கௌரங்கா கருணா கரோ தீனா. அதேதான் வருது. நம்ம நாளைக்கு மீனிங் ஒண்டி படிச்சிருக்கேன். நான் வாசிக்கிறேன் மாதாஜி. மீனிங் வாசிங்களேன். நான் எடுத்துட்டேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. புலக சிறீரா. நீங்க பாட்டு நாளைக்கு பாடுறீங்களா? மீனிங் மட்டும் படிங்க மாதாஜி. பாடலின் பொருள்: பகவான் கௌரங்கரின் திருநாமத்தை உச்சரிக்கையில் எனது உடல் புலகாங்கிதம் அடைவது எப்போது? ஹரே கிருஷ்ணா என்று உச்சரிக்கையில் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுப்பது எப்போது? 2. நினைவை போன்ற நித்யானந்த பிரபுவின் காரணமற்ற கருணையை நான் எப்போது பெறுவேன்? கருணையின் மூலமாக எனது பௌதீக ஆசைகள் துச்சமாக மாறுவது எப்போது? எனது மனம் புலன் இன்பத்திற்கான ஆசையிலிருந்து விடுபட்டு முற்றிலும் தூய்மை அடைவது எப்போது? அவ்வாறு தூய்மை அடைந்த விருந்தாவனத்தையும் ராதாகிருஷ்ணரின் தெய்வீக காதலையும் புரிந்து கொண்டு ஆன்மீக வாழ்வின் பக்குவத்தை எப்போது அடைவேன்? ரூப கோஸ்வாமி, ரகுநாத கோஸ்வாமி முதலிய 6 கோஸ்வாமிகளுடைய திருவடிகளின் மீது நான் ஆர்வம் அடைவது எப்போது? அவர்களுடைய வழிகாட்டுதலின் மூலமாக தெய்வீக தம்பதியரான ராதாகிருஷ்ணரின் அன்பு பரிமாற்றத்தினை நான் புரிந்து கொள்வது எப்போது? ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, ரகுநாத கோஸ்வாமி முதலிய 6 கோஸ்வாமிகளின் திருவடிகளே எனது நம்பிக்கையாக இருக்கட்டும். இந்த நரோத்தமதாசன் அதற்காக எப்போதும் பிரார்த்தனை செய்கிறான். பாடலுக்கான விளக்க உரை. இந்த பாடல் சைத்தன்ய மகாபிரபுவிலிருந்து வரும் சீட பரம்பரையான ஔடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வந்த ஆச்சாரியரும் மற்றொருமான நரோத்தமதாச தாகூரால் பாடப்பட்டதாகும். நரோத்தமதாச தாகூர் பல்வேறு பாடல்களை இயற்றியுள்ளார். அப்பாடல்களை எல்லா வைஷ்ணவர்களும் மிகவும் அதிகாரபூர்வமானவையாக அங்கீகரிக்கின்றனர். அவர் தமது பாடல்களை வங்காள மொழியில் எளிமையாக பாடியுள்ள போதிலும் இப்பாடல்களின் ஆழமான பொருள் மிகுந்த முக்கியத்துவத்தை பெறுகிறது. நிறைய இருக்கு மாதாஜி, வாசிக்கவா? போறோம் மாதாஜி, அதுல போறோம். அவ்வளவுதான் இம்பார்ட்டன்ட், கண்டென்ட் வேணாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஐ அம் புட்டிங் மியூட். ஓகே, ஒரே ஒரு செகண்ட். இது இப்போ ட்ரை பண்றேன். வந்தா இல்லைன்னா நாளைக்கு பண்ணலாம். சரியா? ஹரே கிருஷ்ணா.
Gauranga karuna karo dinahi na jane mosa mo patita prabhu nahi tribhuvane. Gauranga karuna karo dinahi na jane mosa mo patita prabhu nahi tribhuvane. Dante trinadari gaura dake tomare kripa kori esho marya hridaya mandire. Dante trinadari gaura daki he tomare kripa koriye sheo amar hridaya mandira. Jadi daya na karibe patita dekhiya patita pavana nama ishera lagiya. Jadi daya na koribe patita dekhiya patita pavana nama kishera lagiya. Pade chi babe tu fane naki kanistara Shri Charana Tarani Dane Dase Kora Para. Pade chi babatu fane nahi kanistara Shri Charana Tarani Dane Dase Karapara. Shri Krishna Chaitanya Prabhu Dasena Nudasa Pratana Korea Sada Narotamadasa. Shri Krishna Chaitanya Prabhu Dasera Nudasa Pratana Karyaye Sada Narotamadasa. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare